நந்தவனப்பட்டி அருகே புறநகர் டிஎஸ்பி தலைமையில் போலீசார் மற்றும் மத்திய பாதுகாப்பு படையினர் கொடி அணிவகுப்பு. தமிழக சட்டமன்ற தேர்தல் அமைதியான முறையில் நடைபெறவும் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலும் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் புறநகர் டிஎஸ்பி சங்கர் தலைமையில் தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளர் சிவராமகிருஷ்ணன், சானார்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் லாவண்யா, சானார்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் பிரபாகரன், சார்பு ஆய்வாளர்கள் சித்திக், பாண்டியன், நீலமேகம் உள்ளிட்ட புறநகர் போலீசார் மற்றும் மத்திய பாதுகாப்பு படையினர் இணைந்து திண்டுக்கல் நந்தவனப்பட்டி பாலம் அருகே இருந்து கொடி அணிவகுப்பு பேரணி மேற்கொண்டனர்.